நேயர்கள் எல்லாருக்குமே வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற படம் வந்து பணம். இந்த படம் வந்து சஸ்பென்ஸ் கிரைம் த்ரில்லர். ஸோ இதை வச்சு தான் வந்து பேஸ் பண்ணி இந்த படத்தை எடுத்திருக்காங்க. இந்த படத்தில் வந்து வைபவ், தானியா, அப்புறமா நந்திதா இவங்களாம் நடிச்சிருக்காங்க. ஸோ இந்த படத்தை வந்து டைரக்ட் பண்ணியிருக்காரு ஷெரீஃப். ரணம். இந்த படம் வந்து ஒரு சஸ்பென்ஸ் கிரைம் த்ரில்லர் படமாக வந்து உருவாகிருக்கு. ஸோ படத்தோட ஸ்டார்டிங் டு எண்டு வரைக்குமே ஒரு நல்ல ஒரு சூப்பரான சஸ்பென்ஸ் த்ரில்லராக வந்து எடுத்திருக்காரு டைரக்டர் ஷெரீஃப். இந்த படத்தோட பெரிய ப்ளஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, படத்தோட ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும் நம்ம வந்து அடுத்த சீன் வந்து இதுவாக இருக்குமோ, ஸோ இவர் தான் சஸ்பெக்டாக இருப்பாரோ அப்படின்ற மாதிரி நம்மளுக்கு சில விஷயம்லாம் தோணும். ஸோ அந்த மாதிரி விஷயம் எதுவுமே வந்து நம்ம யூகிக்க முடியாத மாதிரி சில விஷயம்லாம் ட்விஸ்ட் அண்ட் டர்ன்லாம் பண்ணியிருக்காங்க. ஸோ வந்து படத்தோட ஸ்டார்டிங் டு எண்டு வரைக்கும் அந்த விஷயத்தை வந்து ஒரு ஃப்ளோ வந்து சூப்பராக இருக்குது. அதாவது எங்கேயும் வந்து ஃப்ளா ஆகலை, எங்கேயும் வந்து இது ரிப்பீட்டடாக வருது அப்படின்ற மாதிரி இல்லாமல் ஒரு சூப்பரான ஒரு ஃப்ளோவை கொண்டு போயிருக்காரு. அந்த ஸ்க்ரீன் பிளே வந்து சூப்பராக பண்ணியிருக்காங்க படத்தில். ஸோ நெக்ஸ்ட் வந்து படத்தில் வந்து நடித்த வைபவ் வந்து எப்பயுமே வந்து ஒரு கேஷுவலாக ஒரு டேக் இட் ஈஸி மாதிரி ஒரு கேரக்டர், ஜோவியலான கேரக்டர் பண்ணியிருப்பார். ஸோ இந்த படத்தில் வந்து கொஞ்சம் சேம் டைம் வந்து சீரியஸான ஒரு ரோல் பண்ணியிருக்காரு. அவர் வந்து பர்ஃபார்மன்ஸ் வந்து கொஞ்சம் ஈஸியாகவே பண்ணுறாரு. நடிக்கிறதே தெரியாமல் ஒரு அந்த கேரக்டர் வந்து நல்ல கன்விக்ஷன் கொடுக்குறாரு. இப்போ பார்க்கும்போது ஸோ இந்த கேரக்டர் எப்படிலாம் பிஹேவ் பண்ணும், எப்படிலாம் வந்து அதோட மூவ்ஸ் இருக்கும் அப்படின்ற மாதிரி சில விஷயம் பார்க்கும்போது வைபவ் வந்து ஒரு நல்ல ஒரு பக்காவான ஒரு ஆக்டராக மாறிட்டாருன்னே சொல்லலாம். நெக்ஸ்ட்டு வந்து படத்தில் வந்து தானியா வந்து நம்ம வந்து ஒரு நிறைய இந்த லவ் சாங்ஸு அந்த மாதிரி வந்து தானியா வந்து இந்த மாதிரி ஒரு ஹீரோயினாக பார்த்துட்டு இப்போ வந்து ஒரு போலீஸ் கேட்டப்பில் வந்து நம்ம ஸ்டார்டிங் ஒரு 2 சீனில் வந்து என்னடா இவங்களை போயிட்டு வந்து போலீஸாக போட்டாங்களே, இவங்களுக்கு சீரியஸே பார்த்தா அந்தளவுக்கு கனெக்டே ஆகலையே அப்படின்ற மாதிரி நம்மளுக்கு தோணுச்சு. ஒரு 3வது சீன் 4வது சீன் போகும்போது அவங்க வந்து அந்த போலீஸ் கேரக்டர் வந்து அவங்க பர்ஃபார்மன்ஸில் வந்து சூப்பராக பண்ணியிருக்காங்க. ஸோ நம்மளுக்கு வந்து ஒரு கன்விக்ஷனை கொடுத்துட்டாங்க. ஓகே, கன்வின்ஸ் ஆயிடுச்சு, இவங்க வந்து போலீஸாக நல்லா சூப்பராக பண்ணுறாங்க, அந்த கேரக்டர் வந்து நல்லாயிருக்கு. ஸோ பார்க்கும்போது ஒரு ஹோப்ஃபுல்லாக இருக்குது, இந்த கேரக்டர் நல்லா இருக்குது அப்படின்ற மாதிரி ஒரு தோணுது. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து சூப்பராக பர்ஃபார்ம் பண்ணிட்டு அப்படியே எல்லோரும் காலி பண்ணிட்டு போவாங்களே, அந்த விஷயத்தை தான் வந்து நந்திதா பண்ணியிருக்காங்க. ஒரு 12 வயசு குழந்தைக்கு வந்து அம்மாவாக பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்க வந்து ரொம்ப போல்டான டிசிஷனு. அட் சேம் டைம் அந்த கேரக்டர் வந்து அவர் ரொம்ப செம்மையாக பண்ணியிருக்காங்க. அதாவது ஓவராலாக கதையும் அவங்கள சுற்றி தான் நடக்குது. ஸோ எண்ட் ஆஃப் த கிளைமேக்ஸும் அவங்கள வச்சு தான் நடக்குது. ஸோ படத்தோட மொத்த ஸ்க்ரீன் பிளேலையும் இவங்கள வச்சு தான் சுற்றி ப்ளே ஆகுது. ஸோ படத்தை வந்து ஒரு சூப்பரான ஒரு கிரைம் த்ரில்லர் அப்படின்னு சொல்லலாம். ப்ரீவியஸ் படங்களில் இந்தமாரி இன்வெஸ்டிகேஷன் அந்த மாதிரி பண்ணும்போது ஸோ இந்தமாரி ஏரியாக்கெல்லாம் கொஞ்சம் மிஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ இந்த மாதிரியும் ஆர்டிஸ்ட்டுங்க இருக்காங்க, இந்த மாதிரியும் வந்து பின்னாடி வந்து ஒர்க் பண்ணுறதுக்கு ஆளுங்க இருக்காங்க அப்படின்ற மாதிரியும் சில விஷயம்லாம் வந்து காமிச்சிருக்காங்க. ஸோ அது படம் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து அதை நான் சஸ்பென்ஸ் சொல்லக்கூடாது. ஸோ படம் பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு நல்ல ஃபீல் குட் மூவியாக இருக்கும்னு நினைக்கிறேன். சினிமான்றது என்னென்னா ஒரு 3 மணி நேரம், அதாவது நம்மளோட ஸ்ட்ரெஸ் எல்லாத்தையும் மறந்துட்டு நம்ம போய் ஒரு இடத்துல உட்காரோன்னா அந்த 3 மணி நேரத்தை வந்து நம்மளுக்கு வந்து ஒரு சந்தோஷம் கொடுக்கணும், இல்லை ஒரு கிளாரிட்டி கொடுக்கணும், இல்லை ஏதோ ஒரு விஷயத்த வந்து நம்மளுக்கு கிரியேட் பண்ணணும். ஏன்டா இங்கே வந்து உட்காந்தோம், இருக்கிற பிரச்சனை இந்த பிரச்சனையும் அப்படின்ற மாதிரி சில படத்துக்கு வந்து உட்காரும்போது ஒரு மைண்ட் செட் வரும். ஸோ இந்த படத்தில் அந்த மாதிரி இருக்காது. ஏன்னா வந்து நம்மளுக்கு அந்த 3 மணி நேரம் சூப்பராக வந்து அந்த படத்துக்குள்ளே அந்த கேரக்டருக்குள்ளே போயிட்டு நம்ம ட்ராவல் ஆகும். ஸோ இதனால் வந்து இந்த படத்தை வந்து பார்க்கலாமா வேணாம்னா கண்டிப்பாக பார்க்க வேண்டிய படம் தான். ஸோ ரணம், அறம் தவறேல் இந்த வாரத்தில் ரிலீஸ் ஆன படங்களில் இதுவும் ஒரு நல்ல படம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. எல்லாருக்குமே ரொம்ப நன்றி.